Welcome dears, this is Amska Physics. Okay, இந்த வீடியோவில் 11th standard first lesson nature of physical world and measurement இருக்கக்கூடிய exercise number 1 தான் பார்க்க போகிறோம். First question read பண்ணிடலாம். In a submarine equipped with a sonar, the time delay between the generation of a pulse and its echo after reflection from an enemy submarine is observed to be 80 seconds. If the speed of sound in water is 1460 ms inverse 1, what is the distance of enemy submarine? ஸோ ஓகே ஃபஸ்ட்டு கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சப்மரின் இருக்குது, சோனார் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இங்கேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சவுண்ட் சிக்னலை நமக்கு வந்து எனிமி சப்மரினுக்கு சென்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இங்கேருந்து சவுண்ட் சிக்னல் வந்து எனிமி சப்மரினை ரீச் பண்ணி திரும்ப அதை வந்து ரிசீவ் பண்ண எடுக்கக்கூடிய டோட்டல் டைம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 80 செகண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது டிரான்ஸ்மிட்டட் அந்த சிக்னலில் இருந்து அதை சென்ட் பண்ணி திரும்ப ரிசீவ் பண்ண எடுக்கக்கூடிய டோட்டல் டைமிங் வந்து 80 செகண்ட்ஸு. தென் இது வந்து இது எல்லாமே எதுக்குள்ளே நடக்குது, வாட்டருக்குள்ளே நடக்குது. ஸோ அப்போது இந்த வாட்டரில் இருக்கக்கூடிய ஸ்பீடு சவுண்டோட ஸ்பீடு கொடுத்துட்டாங்க 1460 ms இன்வர்ஸ் 1. ஸோ இப்போ என்ன கேட்டிருக்காங்க, இந்த சப்மரினுக்கும் எனிமி சப்மரினுக்கும் இன்பிட்வீனில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ எப்போவுமே நம்ம ஆல்ரெடி இந்த ஃபஸ்ட் லெசனில் படிச்சிருக்கோம், லார்ஜர் டிஸ்டன்ஸை மெஷர் பண்ணுறதுக்கு 3 டைப்ஸ் படிச்சிருப்போம். இதில் இருக்கக்கூடிய நம்ம ரேடார் மெத்தட் தான் இங்கே யூஸ் பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, அங்கே ரேடியோ சிக்னல் யூஸ் பண்ணுறோம், இங்கே சவுண்ட் சிக்னல் யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இப்போ அந்த ஃபார்முலா படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபார்முலா என்ன வரும், ஸ்பீட் இஸ் ஈக்குவல் டு 2d பை டைம். ஏன் நம்ம 2d போட்டிருக்கோம், சவுண்டை இங்கேருந்து சென்ட் பண்ணி திரும்ப ரிசீவ் பண்ண. ஸோ டோட்டலாக எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருது, 2d டிஸ்டன்ஸை வந்து அந்த சவுண்ட் வேவ் வந்து கவர் பண்ணுது. ஸோ 2d பை டைம். ஸோ இப்போ நமக்கு d தானே வேணும். ஸோ அப்போ இதுலேருந்து d கண்டுபிடிச்சா d இஸ் ஈக்குவல் டு vt டிவைடட் பை 2. அப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க பார்ப்போம். d இஸ் ஈக்குவல் டு 1460 × 80 டிவைடட் பை 2. இப்போ கேன்சல் பண்ணால் 40 வருமா. ஸோ இப்போ 146 × 40 இதில் மல்டிப்ளை பண்ணி இதோட ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம எடுத்து எழுதிடலாம். ஸோ அப்போ நமக்கு டிஸ்டன்ஸ் என்ன கிடச்சிருக்கு, 58400 மீட்டர். ஏன் நம்ம மீட்டர், ஏன்னா இங்கே நம்ம மீட்டர் தானே யூஸ் பண்ணிருக்கோம், ms இன்வர்ஸ் 1. ஸோ அதனால் இங்கே நம்ம என்ன போட்டிருக்கோம், 58,400 மீட்டர். ஸோ அப்போ இந்த இது நம்ம கிலோமீட்டரை மாற்றினா என்ன பண்ணலாம், டிவைடட் பை 1000 போடலாமா. ஸோ அப்போது 58.4 கிலோமீட்டர். ஸோ அந்த எனிமி சப்மரினுக்கு இன்பிட்வீனில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் என்னது, 58.4 கிலோமீட்டர். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். தேங்க்யூ.